சில்லி எக்குக்கு எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படி ஹாஃபாக கட் பண்ணி வைக்கணும். ஒரு நிமிஷம். ஸோ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட் போட்டு ஒரு பேட்டர் பண்ணியிருக்கேன். இதை வந்து இதில் முக்கி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எக்கை வந்து இந்த பேட்டரில் முக்கி நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயில் ஹாட் ஆகிட்டு இருக்கிற டைம்லேயே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயமும் பச்சை மிளகாவையும் ஒரு 1 மினிட் கூட வேண்டாம், 30 செகண்ட்ஸ் போல் ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ யூஸ்வலாக இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் போடுவாங்க. நான் அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். ஸோ என்கிட்ட இஞ்சி இல்லை அதனால. பட் நீங்கள் வந்து கட் பண்ணியிருக்கிற இஞ்சி அண்ட் பூண்டு கட் பண்ணி போடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சில்லி சாஸ் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் ஒரு 1 டீஸ்பூன் சோயா சாஸ், வினிகர் கொஞ்சம், ஸோ உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பிரைட் கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போடலாம். அப்போ வந்து உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் பிரைட்டாக. இப்போ வந்து இதை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சால்ட் வேணுன்னா கொஞ்சம் சால்ட், ஓகே. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட ஆட் பண்ணியாச்சு. ஏதாவது டேஸ்ட் பார்த்துட்டு ஏதாவது வேணும்னா போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஸோ இது வந்து சில்லி எக்காக இருந்தாலுமே இதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தேவை. சைனீஸ் ஃபுட்டில் எப்போவுமே சுகர் போடணும், அதுதான் பேலன்ஸ் வரும். அதனால் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் வேணுன்னா போட்டுக்கோங்க. எப்போவுமே சைனீஸ் டிஷ் பண்ணும்போது எந்த கிரேவியாக இருந்தாலும் மஞ்சூரியன் எதுனாலும் சுகர் போட்டிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸாக வரும் டேஸ்ட்டு. ஓகே. ஸோ இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் இங்கே வந்து ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஊற்றிட போகிறேன். இது வந்து அந்த கிரேவியை வந்து அந்த திக்னஸ் தரும்ல. ஸோ யூஸ்வலாக இந்த சைனீஸ் கிரேவி ஒரு குழுப்பாக இருக்கும்ல, அதுக்கு இப்போ திக்காயிடுச்சு. ஸோ இந்த டைமில் இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கு, அப்புறம் பெப்பர் பவுடர். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பெப்பர் வேணுமோ அவ்வளோ பெப்பர். ஓகே. இனி எக்கு போட்டுட்டு கொதிக்கலாம் விட தேவையில்லை. அவ்வளோதான், சில்லி எக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சூப்பரான சில்லி எக் ரெடி. பாருங்க, செம்ம டெக்ஸ்டராக இருக்குது. ஸோ அந்த மைல்டான ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு க்ளோஸ் லுக்குக்கு எடுத்துகிட்டு போட்டால் சூப்பராக இருக்குது.